ஓ மை காட், இது என்ன பழம்? என்ன பழம் பவி இது? சாப்பிடக்கூடாது, என்ன பாய்க்கு வைக்கிறீங்க? இது ரோட்ல இருக்கிற பழம், என்னன்னு தெரியாது. நோ, ப்ளூபெர்ரி இல்ல. என்ன வடிவா இருக்கு, குட்டி குட்டி பழம் எல்லாம் வடிவா இருக்கு. ஆனா சாப்பிட்றதோ தெரியாது. சாப்பிட்ற பழமண்டா நான் வீட்டை வர மாட்டேன். இவ்வளோ ரோஸ் உண்டு பாருங்க ரோட்லயே. இந்த ரோஸ் என்ன கலர்? இந்த ரோஸ் என்ன கலர்? ஒயிட். சொல்லுங்க, ஒயிட். சூப்பரா இருக்கு, நல்ல வடிவா இருக்கு எல்லா ரோஸும். ஓகே கிஷாரா, பாத்தீங்களா இவ்வளோ ஃப்ளவர்ஸ் இருக்குண்டு? என்ன கலர் இது? என்ன கலர்? ரோஸ்.